hear a lot of mimicries in TV channels, programs like Kalakapodiyadu, Asatapodiyadu. Now I am going to perform sound effects. Okay, right? Are you guys ready to listen? Just imagine, now we are in railway station, the train comes from away, then it passes through us, right? Now we are using Android mobiles, smartphones like that. We are used landlines. Any 90s kids here? Can you remember the sound of the phone? Okay. This sound performance I would like to dedicate to voice primary line associates, right? Hello, thank you for contacting Amazon. My name is Sriva. How may I help you? Okay, thank you. Next, we are in railway station. Sorry. We are in airport. The flight departs. Okay, right? Okay. Anybody having the habit of listening to the radios now? No. Yeah. In olden days, there is a radio. Now we tune it, okay? நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கோடைய நீங்க கேட்டுக்கிறது 92.7 பிடிக்கும். இது நிறைய பாட்டு செம ஹிட். ஓகே, தமிழ் படங்கள்ல இந்த ஃபேமஸ் வந்து இந்த மியூசிக் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கும். அந்த சாமி படத்துல This is a traditional song. Next one. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச மியூசிக். உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வெஸ்டர்ன் போயிடலாம். ஓகே? இப்போ நம்ம ஊருக்கு வரலாம். ஓகே, ஆல்மோஸ்ட் சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் வாய்ஸ்க்குள்ள போகலாம். ஓகே, என்ன வாய்ஸ் வேணும் உங்களுக்கு? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் மறக்கக்கூடாது இவரை. ஸோ அவரோட வாய்ஸ் பேசிடலாம். கேப்டன் விஜயகாந்த் வந்து இந்த அவராவே வந்திருக்காரு. ஓகே, புரியுதுல? வணக்கம் மக்கள், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எந்த டிவி கேமரா எடுத்துட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா மக்கள்? அன்றைக்கு நான் என்ன சொன்னேன்? இந்த பொங்கல் விழாவுக்கு என்னை அழைத்ததற்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் யார் வாய்ஸ்? நீங்க கேட்கிற வயசுல பேச போறதில்ல. தலைவர் வந்து வந்திருந்தா அப்படி தலைவர் லாஸ்ட்ல போயிடும். ஓகே, அடுத்ததா நம்ம தலை வந்திருந்தா அப்படி இருக்கும்.
பிள்ளையா நினைச்சு மன்னிச்சு விட்டுரு. ஓகே, பழைய தலை வந்திருந்தா எப்படி இருக்கும்? சார் ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்தோம்னா அது நம்ம கற்றுக் கொடுத்த விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த மாதிரி அவார்ட்ஸ் வாங்கணும்னா எத்தனை சேட் வேணாலும் எடுக்கலாம், எவ்வளோ வயசு வாங்கலாம், தப்பு இல்லை. அந்த வெளிக்கிட்ட கொஞ்சம் இழுத்து மூடுப்பா, இவன் மிமிக்ரி பண்ற மாதிரி தெரியல. ஓகே ரைட், நெக்ஸ்ட் வந்து தளபதி வந்து எப்படி இருக்கும்? நண்பர்களுக்கும் வணக்கம்னா வந்திருக்கிற இடம் சூப்பர் பட்டே கிளம்பலாம். तुम्हारे मालिक ने मुझे हाथ मार के मारा, कौन लेंगे बोले जो सोच रहे हैं, तूने मेरे हाथ तोड़ा, हाथ है तुझे भी से रोने तक வேர் கிரில்ஸ் இருக்க தெரியுமா? இப்போ கூட ரீசெண்டா காட்டுக்குள்ள நம்ம தலைவரை கூட்டு போயிட்டு வந்தாங்க. சோ அவரோட தமிழ் டப் வெர்ஷன் கேக்குறீங்களா? டிஸ்கவரி தமிழ்ல அவர் வந்து பேசுறாரு. நான் பிரிட்டிஷ் ராணுவத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நான் உங்களுக்கு இப்போது உயிர் பிழைப்பது எப்படி என்று நீங்க பாத்தீங்கன்னா தண்ணி ரொம்ப அதிகமா இருக்கு, காட்டுல எனக்கு அதிகமா தேவைப்படும், உயிர் வாழ்றதுக்கு கூடாரம் ரொம்ப அவசியம். இங்கிருந்து தண்ணீரை நாம் எப்படி எடுக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். நாங்கள் இவர்கள் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓகே ரைட், நெக்ஸ்ட். ஸோ கமல் இருக்காரு இல்லையா? ஸோ அவர் பல்ராம் 9 வயசு வரும். என்ன வாய்ஸ் கேட்டேன் இங்க தம்பி, பார்க்கிங் எங்க இருக்கு சார்? பார்க்கிங் வந்து 37 இருக்கு சார். இப்படி வச்சீங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ்ல ஒன்றும் வராது. நான் கேட்டது கார் பார்க்கிங். தேங்க்யூ. அதுக்கப்புறமா தலைவர் வந்தது எப்படி இருக்கும்? ஜஸ்ட் ட்ரை. வரலன்னா ஏத்துக்க கூடாது, உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சு மன்னிச்சு விட்டுரும். கேட்டா பண்றதே பண்ணிட்டு உங்க வீட்டு பிள்ளையா அப்படின்லாம் கேட்க கூடாது. ஓகே, இந்த விழாவுக்கு வருகை தந்ததும் பெரியோர்களே, இந்த அக்கா உணர்ச்சியோட பாக்குறதுல ஒரு விழா இருந்து வரணும் அப்படின்னு சொல்லி அரவி சாமி சொல்லிட்டாங்க. நீங்க தான் எதுவும் பண்ணலையே, நம்ம எதுக்கு வரணும் அப்படி யோசிச்சேன். சரி ஓகே, வந்து போட்டு போலாம். ஏன்னா பாக்குறேன் ஒரிஜினலாவே நான் இல்லம்மா. ஓகே முடிஞ்சு. லாஸ்டா வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். ஒரு ஹாலிவுட் ட்ரெய்லர் வந்து நம்ம கண்ணை மூடிட்டு கேட்டா எப்படி இருக்கும் பார்க்கலாம். ஓகே, ஹாலிவுட் ட்ரெய்லர். எனி தமிழ் டப்டு ஹாலிவுட் ஃபேன்ஸ் ஹியர்? அஜித் உங்களுக்கு அப்ப நீங்க மார்வல் படங்கள்லாம் இங்கிலீஷ்ல பாப்பீங்களா? சூப்பர், தேங்க்யூ. Tell me his name again. Calculus. Tell me his name again. Calculus. Santa. Thanos. Thanos வந்துட்டு இருக்கான். நம்ம இதுக்கு ஏதாவது பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீ யார் நான் யார் போய் பார்த்தலாம். Without the armor, who you are? Genius, playboy, billionaire, philanthropist. புரியல? புத்திசாலி, பணக்கார, ஆனலர். This is Thanos is a dangerous animal. I'm having the balancing the universe with a single snap. உன்னை யாராலும் இறக்க முடியாது.
நான் தான் சொன்னல ஓ முடிக்க கையில தானே அதுக்கு நீங்க தலையில அடிச்சிருக்கிற ஸ்டார் ஸ்டார் காயம்பட்ட சிங்கத்தோட மூச்சு அதோட கர்ஜனை விட பயங்கரமா இருக்கும். ஐயோ ஜி சம அடுத்த பாட்டுல ஏன் வாய்ஸ் சந்திக்கலாம் பா. கைஸ் வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சதா? ஓகே, எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களோட கமெண்ட்டை வந்து கீழே சொல்லுங்கள். ஸோ இந்த சேனலுக்கு நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கொலீக் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஃபார் யுவர் ஸோ ரைட், எனக்கு போகணும் சீக்கிரம், அதனால் என்ன பேசுன்னு தெரில. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீப் வாட்சிங். நாங்கள் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக கொடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இங்கே குளிர் பயங்கரமாக இருக்குது. ஓகே, பாய் அண்ட் என்ஜாய் யுவர் லைஃப். டாடா, see you, take care.